இனிய மக்களே வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். டுடே ரிவ்யூ ப்ராடக்ட் இஸ் ஓரியன்ட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் 5 லிட்டரை பற்றி. இந்த ப்ராடக்ட் என்னுடைய வீட்டு உபயோகத்தில் உள்ளது. வீடியோவை பாருங்கள், புரியும். இவற்றின் ஃபீட்பேக் மற்றும் செயல்திறன்களை இந்த ரிவ்யூ மூலம் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த 5 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் சிறிய குடும்பத்திற்கு ஏற்றவாறு உள்ளது. பல கலர்களில் ஸ்டைலிஷாக டேங்க் மேனுஃபேக்சர் செய்யப்பட்டுள்ளது. சுவிட்ச் ஆன் செய்து 2 அல்லது 3 மினிட்ஸில் இன்ஸ்டண்ட்டாக சூடான தண்ணீர் கிடைக்கிறது. சூடு ஆகிவிட்டது என எல்இடி இண்டிகேட்டர் சிஸ்டம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதன் கொள்ளளவு 5 லிட்டர் 230 வாட் பவர். எலக்ட்ரிக் பவர் ட்ரிப் ஆகாமல் இருக்க 5 ஆம்பியர் ஆன் ஆர் ஆஃப் சுவிட்ச் பொருத்துங்கள். லெஸ் வாட்டர் கெப்பாசிட்டி, லெஸ் எலக்ட்ரிக் பவர் கன்சப்ஷன். இவற்றினால் தேவையில்லாமல் தண்ணீர் சூடாகி அதிகமான கரண்ட் பில்லை தவிர்க்கலாம். இது என்னுடைய அனுபவம். மேலும் 2 வருடம் வாரண்டி உள்ளது. மற்றவை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.